சொல்றேங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இந்த ப்ராடக்ட்டை சாப்பிட்டுட்டு தான் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன். அதுக்கு இந்த ப்ராடக்ட்டை ஸ்பான்சர் பண்ணக்கூடிய கம்பெனிக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறேன். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா சிசேரியன் பேபி ரொம்ப பிளட் லாஸ் ஆயிருச்சு. வீசிங் அந்த மாதிரி எல்லாம் நிறைய நான் ஒரு 4 வருஷம் 3 வருஷம் மாத்திரை ஒரு வேளைக்கு 5 மாத்திரை 6 மாத்திரை எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு நபர். பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு சுறுசுறுப்பு இல்லாம சும்மா அந்த மாத்திரையை போட்ட மாத்திரம் எந்திரிச்சு நடமாடுற அந்த சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்கு. அப்பதான் எனக்கு இந்த ப்ராடக்ட் எனக்கு கிடைச்சது. பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமா அப்ப நான் அதை கண்டினியூவா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த 95 காப்னேன்ற ஒரு இதை நான் நல்ல கண்டினியூவா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு சூப்பரா அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவா சுறுசுறுப்பா என்னை பார்த்துட்டு நிறைய பேர் ஐடி போடுறாங்க. அந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுத்துருக்கு. இன்னைக்கு நாங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கு இந்த ப்ராடக்டை கொடுக்க சூப்பரா இருக்கு. நீங்க யாருமே ப்ராடக்ட் எத்தனை பேர் யூஸ் பண்ணிருக்கோம், எவ்வளவு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஒரு ப்ராடக்டை பத்தி நம்ம முன்ன சொல்லணும்ல, நான் உணர்வு பூர்வமா சொல்றேங்க. இந்த ப்ராடக்ட்னாலதான் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன். எல்லாரும் தயவு செய்து ப்ராடக்டை சாப்பிட்டது முன்னாடி சொல்லுவாங்க. இது ரொம்ப ஏன்னா நான் போய் வெளியில போய் பேசுறப்பவே அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமா நான் பேசுவேன். இந்த ப்ராடக்டை ஒவ்வொரு நாளும் நான் அதை அனுபவிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால நான் இப்ப அலோபதி மெடிசனே நான் எடுத்துக்கிறதுல என் மாமியார் மஞ்சூர் சீகத்துல நர்ஸா இருக்காங்க.